ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேச்சுலர் சமையல். இன்றைக்கி பேச்சுலர் சமையல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? பன்னீர் பட்டர் மசாலா எப்படி வைக்க போகிறோன்னு தான். அதுக்கு தேவையான பொருள் என்ன தெரியுமா? நம்ம பட்டர் எடுத்துருக்கோம், பன்னீர், தக்காளி, அப்புறம் பெரிய வெங்காயம், முந்திரி ஒரு 10, கொஞ்சம் இஞ்சி வந்து தேவையான இந்த அளவு இஞ்சி தோலை நீக்கிடணும். அப்புறம் 2 பல் பூண்டு. எப்படி செய்வோன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் எல்லாத்தையும் பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுட்டோம், தக்காளியை வெட்டி வச்சுட்டோம், இஞ்சியை தோல் சீவி வச்சுட்டோம், முந்திரி பருப்பு, பன்னீர், பட்டர் வந்து நம்ம எவ்வளோ எடுக்க போகிறோமோ இப்போ வதக்கிறதுக்கு அதுக்கு தேவையானவை எடுத்து வச்சுட்டோம். இப்போ சமையல் ஆரம்பிப்போமா? இப்போ அடுப்பில் ஒரு தாளிக்கிற சட்டியை வைக்கிறோம். அது கொஞ்சம் சூடு ஏறின உடனே நம்ம அந்த பட்டரை போட போகிறோம். பட்டர் உருகுதோ, அது நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம்னு பார்ப்போம். இப்போ ரொம்ப ஸ்பீடாகவே வைக்காமல் ஸ்லிம்லேயும் வைக்காமல் கொஞ்சம் மீடியமாகவே வைங்க. வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை நம்ம போட்டோம். வெங்காயத்தை நல்லா அந்த இதோட மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வெட்டி வச்ச இஞ்சி பூண்டு, அப்புறம் எடுத்து வச்ச முந்திரி எல்லாத்தையும் போட்டுடுறோம். எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டுருக்கோம். வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம தக்காளி எடுத்து வச்சுருப்போமே அதை எடுத்து போடுவோம். இது சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் நல்ல காம்பினேஷன் பன்னீர் பட்டர் மசாலா. நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலா என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே காமனாக பிடிக்கும். அது பட்டர் அந்த டேஸ்ட்டு இனிப்பு இல்லைன்றப்ப நல்லா வதங்குது பாருங்கள். வெங்காயம் கண்ணாடியாக வதங்கிடட்டும். இப்போ தக்காளியும் போட்டு 2 சேர்த்து நல்லா வதக்குவோம். வதக்குறதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அடுத்து இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பேஸ்ட் கண்டென்சியில் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. இப்போ அதை ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் மாற்றி நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம அதை அரைச்சதை வந்து நம்ம தாளிச்சு இது பண்ணுறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ எடுத்து வச்சுக்கிறோம். இதெல்லாம் தேவையான பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அரைச்ச கண்டெய்னர்லேருந்து மிக்சி ஜாரில் மாற்றி வைக்கிறோம். நல்லா ஆறிட்டு நல்லா மையாக அரைக்கணும். அப்போ தான் அது நல்ல பேஸ்ட் கண்டென்சியில் வரணும். இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தை நல்லா மையாக அரைச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுத்து பார்ப்போம். மறுபடியும் தாளிக்கிற சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சம் சட்டி காயட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச பட்டர் அதில் போட போகிறோம். பட்டர் நல்லா உருகட்டும். அடுத்து நம்ம வந்து எடுத்து வச்ச அந்த பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாச்சி பூ இதெல்லாம் நம்ம அடுத்து போடுவோம். நம்ம சிம்மில் வைக்காமல் மீடியம்லேயே வச்சு செய்யுங்க. ஏன்னா இல்லை இது பிடிச்சிடக்கூடாது. இப்போ வந்து பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, அன்னாச்சி பூ எல்லாம் போட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுக்க போகிறோம். அடுத்து அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து இப்போ நம்ம அதில் ஊற்ற போகிறோம். தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றிக்கலாம். சப்பாத்திக்குன்றப்ப நமக்கு வந்து சாறு நிறையா தேவைப்படும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கிறோம்.
நம்ம வதக்கிறப்பே உப்பு போட்டனால உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ அடுத்து உப்பு எதுவும் போட வேண்டாம். இப்போ இதில் வந்து நம்ம தனி மிளகாய் பொடி மட்டும் ஆட் பண்ண போகிறோம். சின்ன பிள்ளைங்களுக்குன்றனால பார்த்து இது பண்ணால் போதும். போதும். இதில் வேறு எந்த பொடியுமே ஆட் பண்ணல, வெறும் தனி மிளகாய் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம இதில் சீனி போட போகிறோம். சீனி வந்து 1.5 ஸ்பூன். ஏன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கோன்றனால அந்த புளிப்பு எல்லாத்தையும் மேட்ச் பண்ணுறதுக்கு நம்ம பட்டர் இதெல்லாம் ஆட் பண்ணாலும் கொஞ்சம் சீனி போட்டால் அது வந்து கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்கிறப்ப அது நல்லாயிருக்கும் பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். வர்றக்குள்ளேயும் நம்ம பன்னீரை வந்து வெட்டி வச்சிடலாம். வாங்க. அது கொதிக்கிறக்குள்ளேயும் பன்னீரை நம்ம வெட்டி வச்சிட்டோம். கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கிறது உங்களுக்கு தெரியுது. இப்போ இந்த மசாலோட நம்ம வந்து பன்னீர் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சுன்னு பாருங்கள். பன்னீர் ஆட் பண்ணுவோமா? வாங்க. பன்னீர் நம்ம உள்ளே ஆட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம வந்து 200 கிராம் பன்னீரில் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணுறோம். பன்னீர் போட்ட உடனே ஒரு கொதி நல்லா வரட்டும். வந்த உடனே சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா தயார். நம்ம சப்பாத்திக்கு இதை காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் சப்பாத்தி மாவு செய்கிறது எப்படி, சப்பாத்தி எப்படி போடுறதுன்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வச்சிங்கன்னா நம்ம சப்பாத்தி போடுறது எப்படி அந்த வீடியோவை பாருங்கள். லிங்க்கை நான் கொடுக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொதி வந்துச்சு. சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா தயார். இப்போ ஃபைனலாக நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ தேவையான அளவு வெண்ணெயை மேலே போட போகிறோம். ஃபைனலாக வெண்ணெயை வந்து மேலே சேர்க்குறது மூலமாக அது வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோ நம்மளோட சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? தேங்க்யூ. பாய் பாய்.